ம் ம் சரி சரி அதான் ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கே முன்னாடி சரி ரொம்ப முடியாப்புலே இருந்திருக்கும் நம்ம கருவாச்சி மகன். நல்லா ஒரு வாரம் பால் குடிச்சு சூப்பராக தான் இருந்தான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, இவ்வளோ பால் நல்லா தான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன் நம்ம கருவாச்சியும். திடீர்னு இந்த ஒரு வாரம் கரெக்டாக நாளே கால் 4 கால் நடக்க முடியல, கத்த ஆரம்பிச்சிட்டே இருந்தேன். சரி வவுத்துல வளம் கட்டிருக்குன்னு பார்த்தோம், வளம் கட்டலை. ஆனால் 4 கால் நடக்கலை. கழுத்து கீழே இந்த பார்ட்ஸ் அப்படியே வர வர வேலை செய்யாமலே போயிடுச்சு. அப்படியே கொஞ்சமாக பாலை காம்பில் குடிக்க விட்டு பார்த்தோம், காம்பில் குடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அடுத்த கழுத்து சுத்தமாக குடிக்க முடியாதுல, அப்படியே சங்கிலே வச்சு கொஞ்சமாக குடித்தோம். அப்பயும் குடித்தோன்னே கரெக்டாக ஒரு 2-3 நாள் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முடியாப்பில் போயிடுச்சு. அடுத்த வாக்கிலே கிடந்து ஆரம்பிச்சிச்சு. நல்லா கருப்பு கட்டாங்க. ரொம்ப குறமாத்தில் பிறந்து சங்கிலையும் வளர்த்து ஊற்றி நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சமாக தேர்த்தி நடக்க வச்சு ஒவ்வொரு ஆள்மாடி படியில் இந்த படியில் நல்லா ஏறுவாங்க. இந்த படியில் நல்லா ஏறி வீட்டுக்குள்ளே போய் தூங்க போய்ப்பான். இன்னும் நோய் மாதிரிங்க. கீழே எதுவுமே 4 கால் வேலை செய்யலை. அப்படியே கழுத்துகள் எந்த பாட்ஸ் வேலை செய்யலை. பாலுகள் எதுவுமே ஆடவே இல்லை. ரொம்ப இது வரைக்கும் எந்த ஆட்டுக்கு பிறந்த குட்டிக்கு அப்படி வந்ததே இல்லைங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் அந்த குட்டி இவரோட குட்டிக்கும் நெத்தி போட்டு குட்டியும் ரொம்ப சீரியஸாகவே இருந்துச்சு. அதுவும் அப்படித்தான் இருக்குது. அது என்ன செய்ய போகுதுன்னு தெரில. வேறு வெளியே இருந்துச்சா அப்படியே செத்தோன்னே வேறு கத்திக்கிட்டே கிடந்தா நம்ம கருவாச்சி போய் அப்படியே நம்ம குப்பையிலே போய் கொண்டு போய் சாப்பை சுற்றி அப்படியே புதைச்சி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு அப்படியே வந்துட்டேன். கத்துனா 2 நாள் கத்திக்கிட்டே இருந்தா, நினைக்காம வருவா வீட்டை பாப்பா. அங்கே தான் குட்டியை கிடச்சி வேறு வத்தல அங்கே வந்து டெய்லி வந்து பார்த்து போவா. போன வருஷம் இப்படித்தான் 4 குட்டி. அதுக்கு முந்தின வருஷம் 9 குட்டி செத்துச்சு. இந்த வட்டம் அதெல்லாம் சத்து ஊசி எல்லாத்துக்கும் போட்டுட்டேங்க. டாக்டர் வர சத்து ஊசி போட்டேன். இன்னும் 1 வாரம் கழிச்சு ஈட்டி ஊசி போடணும் வர சொல்லியிருக்கேன். ஈட்டி ஊசி போட்டால் ஏன்னா அந்த புரட்டாசி மாதம் ஈட்டி ஊசி தான் போடுவாங்க, ஈட்டி ப்ளஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிபிஆர் போடுறது. ஏன்னா இந்த டயத்தில் ஈட்டி தான் போடுவாங்க. ஈட்டி போடணுங்க திருப்பியும். ஏன்னா குட்டியெல்லாம் ரொம்ப வர வீக்காக இருக்கக்கூடாது. நல்லா இப்போ வந்து இந்த திரிசா, விக்கி பாண்டி, பறிக்குதிரை, பூச்சி எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இந்த குட்டி மட்டும் தலையெத்து குட்டி எல்லாம் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே இறந்து போகுது. இனிமேல் எல்லா குட்டியும் கரெக்டாக பார்க்கணும் வேறு. இதோடு சரி அந்த நோயை வரடாமல் முடிஞ்சளவுக்கு தடுப்பூசி போடணுங்க. அவ்வளோயே கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்தால் அப்படியே பழகிட்டான். இது ஒரு சின்ன வீடியோங்க. உங்களை அடுத்த பெரிய வீடியோ சந்திக்கிறேன். சாரி என்ன மனுஷங்க பார்ப்போம்.